வணக்கம், ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஹீட் எக்ஸ்சேஞ்சர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் ரெஃப்ரிஜிரேட்டரில் எங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்க, இதனால் ரெஃப்ரிஜிரேட்டருக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்றத பார்ப்போம். ஹீட் எக்ஸ்சேஞ்சர் அப்படின்னாலே நம்ம ஆர்என்டிசி சிஸ்டத்தில் இதுவும் ஒரு பார்ட்டு. இது பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு சக்ஷன் லைனையும் லிக்விட் லைனையும் கனெக்ட் பண்ணுறது மூலயமா இந்த பார்ட்டை தான் நம்ம ஹீட் எக்ஸ்சேஞ்சர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னா, லிக்விட் லைனில் இருக்கிற ஹீட்டு சக்ஷன் லைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. சக்ஷன் லைனில் இருக்கிற கூலிங்கு லிக்விட் லைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இங்கே ஹீட் எக்ஸ்சேஞ்ச் ஆகிறதுனால தான் இந்த பார்ட்டுக்கு ஹீட் எக்ஸ்சேஞ்சர் அப்படின்னு பேர். இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்துலேயும் இருக்காது. மோஸ்ட்லி டொமஸ்டிக் சிஸ்டத்தில் அதிகமாக இருக்கும், ஒரு சில ஸ்பெஷல் ஆர்என்டிசி சிஸ்டத்தில் இருக்கும். ஹீட் எக்ஸ்சேஞ்ச் ஆகிறதுனால என்னென்ன அட்வான்டேஜ் ரெஃப்ரிஜரேட்டரில் எங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ரெஃப்ரிஜரேட்டரில் பார்த்தோம் அப்படின்னாலே மோஸ்ட்லி ஃப்ரீசர் மேலே இருக்கும், கண்டென்சர் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி கம்ப்ரஸர் கீழே இருக்கும். இங்கே கண்டென்சர் கீழே பார்த்தோம் அப்படின்னாக்கா ட்ரையர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ட்ரையர்லேருந்து கேபிலரி எவாப்ரேட்டருக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த கேபிலரியை சக்ஷன் லைனோட சால்ட்ரிங் பண்ணியே கூட எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஒரு சில ரெஃப்ரிஜரேட்டரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கேபிலரியை இந்த சக்ஷன் லைனுக்குள்ளேயே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இது மாதிரி எடுக்கிறதுனால இங்கே நான் முன்ன சொன்ன மாதிரியே ஹீட்டு எக்ஸ்சேஞ்சு பக்காவாக நடக்கும், ஹீட் எக்ஸ்சேஞ்சராகவும் இருக்கும். இது எது வரைக்கும் ஹீட் எக்ஸ்சேஞ்சர் பார்த்தோம் அப்படின்னா, கேபிலரி அந்த செக்ஷன் லைனில் எவ்வளோ தூரம் கனெக்ட் பண்ணிக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் இது ஹீட் எக்ஸ்சேஞ்சராக இருக்கும். ரெஃப்ரிஜரேட்டரில் இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சர் ஸோ எப்படி ஒர்க் பண்ணுது, என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்ப்போம். இங்கே ரெஃப்ரிஜரேட்டரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃப்ரீசர்லேருந்து வர லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் கம்ப்ரஸருக்கு வருது. அதே மாதிரி கண்டென்சரில் கூலான ரெஃப்ரிஜரண்ட் லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் ஹை ப்ரெஷர் ரெஃப்ரிஜரண்ட்டு ஃபில்ட்ரு வழியாக ஃபில்டர் ஆகிட்டு ஸோ அதே மாதிரி கேப்லர் வழியாக நமக்கு ஃப்ரீசருக்கு போகும். இப்போது கேபிலரியில் போகிற இந்த லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட்டு சக்ஷன் லைனில் இருக்கிற கூலிங்கை எடுத்துக்கும். ஸோ அதே மாதிரி கேபிலரியில் இருக்கிற ஹீட்டை சக்ஷன் லைனில் இருக்கிற வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட் எடுத்துக்கும். ஸோ இது மாதிரி ஒன்றுக்கொன்று ஹீட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆகிறதுனால நமக்கு 100% லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட்டு எவாபரேட்டருக்கு போகுது. ஸோ அதாவது கண்டென்சரில் சப்போஸ் கண்டென்சேஷன் நமக்கு கம்மியாக இருந்தாலும் சக்ஷன் லைனில் இருக்கிற கூலிங்கை எடுத்துக்கிட்டு இந்த ரெஃப்ரிஜரண்ட் லிக்விடாக மாறி நமக்கு 100% லிக்விட் ஃப்ரீசரை அடையுது. ஸோ இதனால் கூலிங் எஃபிஷியன்சி அதிகமாகுது. கண்டிப்பாக 20 to 30% கூலிங் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. கேபிலரியில் இருக்கிற ஹீட்டை சக்ஷன் லைனில் இருக்கிற வேப்பர் ரெஃப்ரிஜரண்ட் எடுத்துக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்கா, குறிப்பாக லோ டெம்பரேச்சர் எக்யூப்மெண்ட்டில் நமக்கு ஒரு சில நேரத்தில் ஐஸு அதிகமாக ஃபார்ம் ஆகிருந்தது அப்படின்னாக்கா லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் கம்ப்ரஸருக்கு வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே மாதிரி லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் கம்ப்ரஸருக்கு வந்தது அப்படின்னா ஸோ இது கம்ப்ரஸரை டேமேஜ் பண்ணும். ஸோ அதாவது இது கம்ப்ரஸர் வேப்பரை மட்டும்தான் ஹேண்டில் பண்ணணும். ஆனால் லிக்விடை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இது கம்ப்ரஸர் தயாரிக்கலை. ஸோ அப்போ லிக்விடை ஹேண்டில் பண்ணிச்சுன்னா பம்ப் ஆயிரும். ஸோ அப்போ லிக்விடு இங்கே வரக்கூடாது. எவாப்ரேட்டரில் வேப்பர் ஆகாத லிக்விட் ரெஃப்ரிஜரண்ட் சக்ஷன் லைன் வழியாக கம்ப்ரஸருக்கு வந்ததுன்னா ஸோ கம்ப்ரஸர் வெட் கம்ப்ரஸர் ஆயிரும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த கேபிலரியில் இருக்கிற ஹீட்டை எடுத்துக்கிட்டு இந்த ரெஃப்ரிஜரண்ட் வேப்பராக மாறிடும். வேப்பரான ரெஃப்ரிஜரண்ட் கம்ப்ரஸரை அடையும். ஸோ இதனால் கம்ப்ரஸரோட லைஃப்பும் இன்க்ரீஸ் ஆகுது. முன்ன பார்த்த மாதிரி சிஸ்டத்தோட எஃபிஷியன்சியும் அதிகமாகுது. நாம் ரெஃப்ரிஜரேட்டரை சர்வீஸ் பண்ணும்பொழுது ஸோ இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணியிருந்தாலோ இல்லை செக்ஷன் லைனுக்குள்ளேயே அந்த கேபிலரியை கொடுத்து எடுத்திருந்தாலும் ஸோ நம்ம கேபிலரியை அதே அளவு அதே சைஸு உள்ள கேபிலரியை செக்ஷன் லைனோட கனெக்ட் பண்ணி நம்ம ப்ராப்பரான ஸ்லீவு போட்டு ஹீட் எக்ஸ்சேஞ்சரை பயன்படுத்தும் போது எஃபிஷியன்சியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், கம்ப்ரஸரோட லைஃப்பையும் அதிகரிக்கலாம். இந்த பதிவு பயனுள்ள விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள விதத்தில் இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.